தாய்மை என்பது வெறும் பிரசவத்தோடு முடிந்து விடுவதில்லை. அது தியாகத்தால் தழைக்கும் ஒரு பெரும் வனம். ஒரு பெண் தான் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்குச் சென்றாலும் தன் அண்ணன் அல்லது தம்பி ஈன்றெடுத்த வாரிசுகளை தன் உயிருக்கு மேலாக கருதும் அந்த உன்னத உறவுதான் அத்தை. அன்னை என்பவள் ஒருவனுக்கு உயிரை கொடுக்கிறாள் என்றால், அத்தை என்பவள் அந்த உயிரை பக்குவப்படுத்தி பாராட்டிச் சீராட்டும் பேரன்பின் ஊற்றாக திகழ்கிறாள். கருவறை சுமக்காத தாய்மைக்கும் ஒரு கவிதை உண்டு என்பதை உணர்த்தும் விதமாக இந்த பாடல் அமைகிறது. 2 மாதம் சுமந்தவள் அண்ணியாக இருந்தாலும் விழி இமைக்காமல் அதை காக்கும் பொறுப்பை தன் தோளில் சுமப்பவள் அத்தை. ஓர் ஆண் குழந்தையை பெண் குழந்தையாக வேடமிட்டு அழகு பார்த்து தன் அதிகாரம் முழுவதையும் அந்த மழலையிடம் ஒப்படைத்து மகிழும் அவள் உள்ளம் ஒரு தெய்வீக கோயில். விடுமுறை நாட்களின் விடுதலையும் அத்தை ஊட்டும் பருப்புச் சோற்றின் சுவையும் எந்த நட்சத்திர விடுதியிலும் கிடைத்திடாத அமுதம். தான் கட்டிய தாலிக்கு கட்டுப்பட்டவளாக இருந்தாலும் பிறந்த வீட்டின் வாரிசுக்காக தன் ஆயுள் முழுவதையும் அர்ப்பணிக்கும் தியாகத்தின் உருவமே அத்தை. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மறைந்தாலும் சிதைந்து போகாத ஒரு காவியமாக இப்பாடல் அத்தையின் பெருமையை சேலம் சக்தியின் அனுபவ வரிகளாலும் இனிய இசையாலும் நினைவூட்டுகிறது. சொர்க்கமடி கருவறை சுமக்காத தாய் அத்தை மடி மெத்தையடி கண்ணுறங்க கிடைத்த பெருமாடி என்றோ அண்ணன் மகன் அவளுக்கு அசை மகன் அல்லவா உன் அன்பு நதி எங்கே ஓடும் மகரந்தம் அல்லவா அத்தை மடி மெத்தையடி அன்னை மடி சொர்க்கமடி கருவறை சுமக்காத தாய் அத்தை மடி மெத்தையடி. பார்த்ததில்லை உனக்கிருந்த அதிகாரம். அத்தை மடி மெத்தையடி அன்னை மடி சொர்க்கமடி கருவறை சுமக்காத தாய் அத்தை மடி மெத்தையடி. கட்டிய தாலிக்கு கடன் பட்டவள் பிறந்த வீட்டின் வாரிசுக்கு தாயாக நின்றாள். கட்டிய தாலிக்கு கடன் பட்டவள் பிறந்த வீட்டின் வாரிசுக்கு தாயாக நின்றாள். விடுமுறை நாட்களில் அவள் வீடுதான் கோயில். சோறு அமுது. காலங்கள் மாறிப்போக கோலங்கள் மறையலாம். அத்தையின் தியாகம் அது என்றும் ஒரு காவியம். செதுக்கிய சிலைய